Assalamualaikum எல்லா புகழும் இறைவனுக்கு. Hello viewers, welcome to Atha Mobile Center Paramount. இன்னைக்கு போய் என்ன பார்க்க போறோம்னா பாருங்க Iqoo Z6 Lite 6GB RAM 128GB inbuilt. இதோட கேமரா மெகா பிக்சல் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 50 மெகா பிக்சல் கேமரா வரும். பேட்டரி எம்ஏஹெச் கூட உங்களுக்கு வந்து 5000 mAh பேட்டரிங்க. டபுள் சிம் போட்டுக்கலாம். பிராண்ட் நியூ கண்டிஷன் என்கிட்ட வந்து 2 month old அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 16,000 இருக்குது ஆன்லைனில், 15,990 ஒன்லி இருக்குது. எங்கிட்ட செகண்ட்ஸில் ஒரு 1.5 மாதம் 2 மாதம் யூஸ்டு மொபைல் எவ்வளோ பெஸ்ட் ப்ரைஸ் வேணும்னா அவ்வளோ பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு வந்து செஞ்சு தரேன். பாருங்கள், பிராண்ட் நியூ கண்டிஷனில் பிளாக் கலரில் எங்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. Iqoo Z6 Lite ஸ்னாப் ட்ராகன்லாம் வந்து டாப்பாக இருக்கும். கேமிங் ப்ராசஸ்லாம் வந்து இது நம்ம ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது கோர் 2 அப்படின்னு சொல்லி ஸ்னாப் ட்ராகன் 4th அந்த ஜென்ரேஷன் 1 அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்குது. பிராண்ட் நியூ கண்டிஷன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கிற, மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஃபோன் மெசேஜ் மூலியமாக கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.